கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற காஃப் சிரப்பை குடிச்சு 16 குழந்தைங்க உயிரிழந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரும் துயரமான சம்பவம் மக்களே. இப்ப இந்த காஃப் சிரப்பை குடிச்சு உயிரிழந்தாங்க அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறதும், ஆரம்பத்துல டெஸ்ட் ரிசல்ட் கொடுத்தாங்க இந்த காஃப் சிரப்பை, அப்ப என்ன வந்துச்சு ரிசல்ட் அப்படிங்கறத பத்தியும், பிறகு இப்போ அந்த குழந்தைகள் இறந்து போனதுக்கு ஒரு ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணாங்க, எதுக்கு நிலையில பார்க்க போறோம் இந்த பதிவுல. அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக் பிள்ளை அண்ட் வெல்கம் டு தி கேடி. செப்டம்பர் 7, 2025 மத்திய பிரதேச இருக்கக்கூடிய சிந்த்வாரா அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட். அங்க ஒரு 9 குழந்தைங்க முறை இறந்து போறாங்க கண்டினியூஸா. இப்போ 9 குழந்தைகளும் எப்படி இறந்து போனாங்க அப்படிங்கிற ஒரு ப்ராசஸை பார்க்கும் பொழுது ஒரு லிஸ்ட் ஆஃப் மெடிக்கல் ஹிஸ்டரி கொடுக்குறாங்க. என்னன்னா, முதல்ல அந்த குழந்தைங்களுக்கு வாந்தி இருந்திருக்கு, அடுத்தது யூரினேஷனே போகாம இருந்துக்கிறாங்க, அடுத்தது வயிறு வலி இருந்திருக்கு, அப்புறம் ஸ்லோவா கிட்னி ஃபெயிலியர் ஆகி இறந்து போயிருக்காங்க அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறாங்க. இப்ப இந்த மெடிக்கல் ஹிஸ்டரியை வச்சு அந்த 9 குழந்தைகளையும் போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்க மத்திய பிரதேஷ்ல. இப்படி பண்ணும் பொழுது இந்த 9 குழந்தைகளுடைய வயிற்றுலையும் டிஇஜின்னு சொல்லக்கூடிய டை எத்திலீன் கிளைகால் அப்படிங்கிற ஒரு சப்ஸ்டன்ஸ் இருந்திருக்க கண்டுபிடிக்கிறாங்க. இந்த சப்ஸ்டன்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சதுமே டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த சப்ஸ்டன்ஸ் எங்க இருந்து வரக்கூடும் அப்படிங்கிற ஒரு சாத்தியக்கூறு சொல்றாங்க. இது காஃப் சிரப்ல இருந்தா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு சாத்தியக்கூறு சொல்றாங்க. இது ஏன் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா மக்களே, 2022 கிட்டத்தட்ட 70 குழந்தைங்க இறந்து போயிருக்காங்க காம்பியா அப்படிங்கிற வெஸ்ட் ஆப்பிரிக்கால. எப்படின்னா இதே மாதிரிதான் காஃப் சிரப் பிடிக்கிறாங்க, சேம் பேட்டர்ன் ஆஃப் டெத், அல்லது ஜிஎல் இருந்திருக்கு அதுலயுமே. சோ அதே மாதிரி 2022 ஆஸ் பர் WHO ரிப்போர்ட்டின் படி பாத்தீங்கன்னா 300 குழந்தைங்க இறந்து போயிருக்காங்க வேர்ல்டு வைட் பிகாஸ் ஆஃப் காஃப் சிரப். சேம் இந்த டிஇஜி அப்படிங்கிற சப்ஸ்டன்ஸ் இறந்து போயிருக்காங்கன்றது தெரிய வருது. ஸோ இந்த ரிசல்ட்டை வச்சுதான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கு பிறகு இந்த கிட்டத்தட்ட அந்த குழந்தைங்க குடிச்ச, சாப்பிட்ட, உட்கொண்ட ரீசெண்ட் அந்த மெடிக்கல் ஹிஸ்டரியில உள்ள 13 மருந்தை ஆய்வுக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல 2 காஃப் சிரப்பும் இன்வால்வ்னு சொல்றாங்க, அதுல கோல்ட்ரிஃபும் இருந்திருக்கு. இப்போ என்டிடிவியோட ரிப்போர்ட்டின் படி பாத்தீங்கன்னா, முதல் முறையா அந்த ரிப்போர்ட் அந்த டெஸ்ட்டுக்கு அனுப்பின மருந்துகள்ல இங்க டிஇஜே இருந்தது அப்படின்னு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க. ஆனால் நமக்கு பரவலா கிடைச்ச தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, டிஇஜி அப்படிங்கிறது கோல்ட்ரிஃப்ல இருந்துச்சு அப்படின்னும், அதனால இதோட மேனுஃபேக்சரர்ஸ் யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டுல காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஸ்ரேசன் ஃபார்மான்றவங்க தான் மேனுஃபேக்சர்ஸ்ன்றதுனால அவங்களுடைய ஃபேக்டரியில போய் ஒரு சர்ச் பண்ணாங்க அப்படின்னு ஒரு தகவல் நமக்கு கிடைச்சது. என்டிடிவி ரிப்போர்ட் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அப்படி கிடையாது. இதுல ஃபர்ஸ்ட் மத்திய பிரதேஷ்ல இருக்கக்கூடிய அங்க கண்டுபிடிச்சதுமே அந்த 13 மருந்து பாராஸ்டமால் உட்பட குழந்தைங்க சாப்பிட்ட 13 மருந்து ஆய்வு பண்ணும் பொழுது அங்க எங்க குழந்தைங்க இறந்ததுக்கான டிஇஜி சப்ஸ்டன்ஸ் அவைலபிள்ன்றது எங்கேயுமே இல்லை அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க. அதுக்கு பிறகுதான் எப்படி இறந்திருக்க முடியும், ஏன்னா இந்த சிம்டம்ஸ் எல்லாமே டிஇஜியால தான் இறந்து போயிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேஸ் ஹிஸ்டரி இருக்கு. 2022 7 இறந்து போன கேஸ் ஹிஸ்டரி இருக்கு, 300 இறந்த கேஸ் ஹிஸ்டரி இருக்கு. சோ அப்போ இந்த காஃப் சிரப்ல ஏதாவது சிக்கல் இருக்குமா அப்படிங்கிற அடிப்படையில, ஏன்னா இப்போ காஃப் சிரப்பை குடிச்சிட்டாங்க, நெக்ஸ்ட் பேட்ச் ஒண்ணு, அதாவது பேட்சா அங்க மத்திய பிரதேசத்துக்கு போயிருக்கு அப்படின்னும், முதல் பேட்சை குடிச்சதுமே ஒரு சில குழந்தைங்க இறந்து போச்சு, அந்த பேட்ச் முடிஞ்சு போயிது, அடுத்த பேட்ச் திறந்துட்டாங்க, ஒருவேளை அந்த பேட்சை தான் ஆய்வுக்கு அனுப்புனாங்களா அப்படிங்கிற நிறைய சந்தேகங்கள், குழப்பங்கள் இருக்கிறதா ஒரு தகவல் சொல்றாங்க. அதற்கு பிறகு இங்க இருக்கக்கூடிய ஸ்ரேசன் பார்மாஸ்டிகல்ஸ்ல போய் தமிழ்நாடுக்கு இன்ஃபார்ம் பண்ணி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த லேப் டெஸ்டிங் டீம் போய் அங்க செக் பண்ணிருக்கிறாங்க, அதை எடுத்துட்டு ஆய்வுக்கு போயிருக்காங்க. அப்படி ஆய்வுக்கு போன பொழுது அந்த கோல்ட்ரிஃப் காஃப் சிரப்ல 48.6% டை எத்திலீன் கிளைகால் இருந்ததாக ஒரு ரிப்போர்ட் சொல்றாங்க. இம்மீடியட்டா இந்த பர்டிகுலர் கோல்ட்ரினை மேனுஃபேக்சர் பண்றதுக்கு ஸ்டாப் ஆர்டர் கொடுத்துட்றாங்க. இங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து மினிஸ்டர் டிக்ளேர் பண்ணிடுறாரு. பிறகு இந்த நிறுவனத்தின் அனைத்து பொருட்களையுமே ஸ்டாப் மேனுஃபேக்சரிங் ஆர்டர் கொடுத்துட்றாரு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு இது எங்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க இந்த மருந்து அப்படின்னு பார்க்கும்பொழுது, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், புதுச்சேரி,
மற்றும் கேரளா. இந்த 4 ஸ்டேட்லயுமே அந்தந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட், ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கு மெயில் அனுப்பப்பட்டு அவங்க உடனடியா இந்த மருந்தை வந்து விற்பனை பண்ணாங்க, ஸ்டாப் பண்ணதா ஒரு தகவல் சொல்லலாம். பட் இது வரைக்கும் மற்ற ஸ்டேட்டுகள்ல இந்த ஒரு இழப்பு ஏற்பட்டதாக எந்த ஒரு பதிவும் கிடையாது மக்களே. எம்பியில மட்டும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த ஒரு அடுத்த ப்ராசஸ்க்கு வரலாம். இப்போ இதை குடிச்சு ஏன் இறக்குறாங்க, இது என்ன இருக்கு டிஇஜில அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். ஃபர்ஸ்ட், டிஇஜி அப்படிங்கிறதும் இஜி அப்படிங்கிறதும் டை எத்திலீன் கிளைகால் ஆர் எத்திலீன் கிளைகால். இது வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட காங்கிரஸோடைய லீடர் ஒருத்தர் கமல்நாத் அவர் சொல்றாரு, ஏன்பா இந்த பிரேக் ஆயிலுக்கு யூஸ் பண்ற சப்ஸ்டன்ஸ் தூக்கியுமே ஏன்பா காஃப்ல போட்டு கேட்கிறாரு. அப்போ இது உண்மையாவே பிரேக் ஆயிலுக்கு யூஸ் பண்ற சப்ஸ்டன்ஸா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். இது வந்து பெயிண்ட்ல ஆன்டி ஃப்ரீஸ், பிரேக் ஃப்ளூவிட், பிளாஸ்டிக்கு உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு சப்ஸ்டன்ஸ். இது எப்படி வந்து ஒரு காஃப் சிரப்ல வந்திருக்க முடியும் அப்படின்னு கேட்டா அதற்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு புவர் ஓவர் சைட்டாலையும் இல்லைன்னா ஒரு சீப்பர் இண்டஸ்ட்ரியல் குட்ஸ் மெட்டீரியல்ஸை யூஸ் பண்றதுனாலையும் இது வந்து மாறி இருக்கக்கூடும். ஏன்னா அது வந்து கலர்லெஸ் ஓடர்லெஸ், ஸோ அதனால இது மாறி இருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு தகவல் சொல்றாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் இது வந்து டிஜி அப்படிங்கிறதுல இந்த டைஎத்திலீன் கிளைகால் அப்படிங்கிறது இதுல அதிகப்படியா இருந்தா சொல்றாங்க. இது வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் பாத்தீங்கன்னா சொல்றாங்கன்னா WHO பொறுத்தபடி இதை டெஸ்ட் பண்றதே கஷ்டம் அப்படிங்கிறாங்க. இதை நார்மல் டெஸ்டிங்ல கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஜி இருக்கிறதா தெரியவே தெரியாதுங்க. இந்த டிஜி டெஸ்ட் பண்றதுக்கு 2 முக்கியமான டெஸ்ட் தேவைப்படும். ஒண்ணு வந்து தின் லேயர் குரோமோட்டோகிராஃபி தேவைப்படும், அடுத்தது கேஸ் குரோமோட்டோகிராஃபி தேவைப்படும். 2 டெஸ்டிங்கை வச்சுதான் இந்த டிஜி இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். இது ரொம்ப டேஞ்சரான விஷயம் ஆக்சுவலா. இது ஒரு சில கெமிக்கல் சப்ஸ்டன்சஸ் கலக்கும் பொழுது அதுல வர சப்ஸ்டாண்டர்டான விஷயத்தை போடும் பொழுது இது கெமிக்கல் ரியாக்ட் ஆகி டிஜியா ஃபார்ம் ஆகுது அப்படின்னு ஒரு சில தகவல்லாம் சொல்றாங்க மக்களே. எனிவேஸ் இப்ப என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா என்ன அவுட்கம்மா நமக்கு தெரிய வருதுன்னா, பார்மாஸ்டிக்கல் கம்பெனில ஒரு சில கம்பெனிஸ் இந்த மாதிரி தயாரிக்கக்கூடிய கம்பெனிஸ்ல சப்ஸ்டாண்டர்ட் பொருட்களை உபயோகப்படுத்துறதுனால அது டிஜியா ஃபார்ம் ஆயிடுச்சா இல்ல டிஜின்னு தெரியாமலே வாங்கி மிக்ஸ் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறதுலாம் ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா இப்போ இந்த 9 குழந்தைகள் இறப்புன்றது 13 இன்க்ரீஸ் ஆயிருக்குது மத்திய பிரதேஷ்ல சொல்றாங்க. இப்போ இதனை விசாரிப்பதற்கு ஒரு தனி குழு அமைச்சிருக்கிறாங்க. அந்த குழு இந்த 13 குழந்தைங்க எப்படி இறந்தாங்க அப்படிங்கிறத விசாரிச்சுட்டு இருக்கிறதாவும் சொல்றாங்க. அந்த குழுல எய்ம்ஸ் மருத்துவர்களும் அடக்கம். இப்போ இதனாலதான் இறந்தாங்க அப்படிங்கறதை போஸ்ட்மார்ட்டம்ல ஒரு டெரைவ் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்ப அடுத்து ஏன் எப்படி இறந்தாங்கன்றதையும் அவங்க ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் ஒன் திங் இஸ் கிளியர், என்னன்னா இந்த வயிற்றுக்குள்ள இந்த காஃப் சிரப் மூலியமா டிஜி சப்ஸ்டன்ஸ் உள்ள போனதுனாலதான் இவங்க இறந்து போயிட்டாங்கன்றது தெளிவாகிறது. அண்ட் மோரோவர் இந்த ஃபேக்டரில இருந்து எடுக்கப்பட்ட சாம்பிள்ஸ்லயும் டிஜி இருந்திருக்குது கோல்ட்ரின்ல அப்படின்னு தெளிவாகுது. ஸோ கோல்ட்ரிஃப் இதன் அடிப்படையில வழக்கு பதிவு பண்ணப்பட்டு இருக்கிறதா இல்லை ஏதாவது வழக்கு போயிட்டு இருக்கிறதா அப்படிங்கிற எந்த தகவலும் இல்லை மக்களே. இப்போதைக்கு வந்து ஸ்டாப் ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க, மேனுஃபேக்சரிங் ஸ்டாப் ஆயிருக்கு. ஸோ இந்த கோல்ட்ரிஃப் சிறப்பு பிளஸ் அந்த ஸ்ரேசன் கம்பெனி அந்த 2ம் வந்து மூடப்பட்டிருக்கிறது, நாட் மேனுஃபேக்சரிங். இப்ப என்னன்னா இன்னொரு கேள்வி என்ன கேட்கறாங்கன்னா, இதே மாதிரியான ஆய்வு இன்னொரு காஃப் சிரப்லையும் பண்ணாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்கறாங்க. ஸோ இது பொதுத்தளத்துல கேட்கப்படுற இன்னொரு கேள்வியாகவும் இருக்கிறது. பட் எது எப்படியா இருந்தாலும் ஒரு குழந்தைகள் உட்கொள்ளக்கூடிய ஒரு சிரப், காஃப் சிரப்ல அதுல வந்து டிஜி வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்க வாய்ப்பு இருக்கும் பிகாஸ் ஆஃப் தீஸ் ஃபேக்டர்ஸ் அப்படின்னும் ஆய்வுகள் சொல்கின்றன. இப்ப என்ன இதுல ஒரு பெரிய கஷ்டம் பாத்தீங்கன்னா, இந்த குழந்தை இறக்குதுன்னா, இதை உட்கொண்டு இறக்குதுன்னா அது அண்டர்கோ பண்ணக்கூடிய வழிகள் அதை விவரிக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே வயிறு வலி வருமா, அடுத்தது இந்த காம்பனன்ட்ஸ் உள்ள இருந்ததுன்னா இது எப்படின்னா உள்ள போனது இந்த காம்பனன்ட்ஸ் வந்து பிளட்ல மிக்ஸ் ஆகி வயிறு வலி வருமா, வாந்தி வருமா, ஸ்லோவா யூரினேஷன் ஸ்டாப் ஆகுமா, அப்புறம் கொஞ்சம் மயக்கம் வருமா, அப்புறம் கிட்னி ஃபெயிலியர் ஆகுமா, குழந்தைங்க இறந்து போகுமா. ஸோ கொஞ்சம் இந்த மருந்து கம்பெனிகள் இந்த மாதிரி காஃப் சிரப் வந்து உற்பத்தி பண்ணும் பொழுது, ஏன்னா நம்பிதான் குடிக்கிறாங்க குழந்தைங்க, இருமல் சரியாகும்,
இருமல் போய் இது இறப்பு வரை கொண்டு போய் விட்டுறது அப்படிங்கிறது பெரும் துயரமான ஒரு சம்பவம் மக்களே. இப்போ இதன் அடிப்படையில வழக்கு ஏதாவது பதிவு பண்ணப்பட்டிருக்கா அப்படின்றதை பார்க்கும் பொழுது, விசாரிக்கும் பொழுது அப்படி எதுவுமே தகவல் நமக்கு கிடைக்கல. பட் பதிவு பண்ணுவார்கள், மத்திய பிரதேச பண்ணியிருப்பாங்க. ஏன்னா 9 பேர் இறப்பு இல்லையா, எம்பில பண்ணியிருப்பாங்க. அதற்கான தனி குழு அமைக்கப்பட்டிருக்கா, யாரு விசாரிக்கிறாங்க அப்படிங்கிற எதுவும் இதுவரையில் தகவல் வெளியாக வரவில்லை மக்களே. குழந்தைகளுக்கு மருந்து கொடுக்கறத எல்லா வீடுகள்லையுமே நம்பி குணமாயிடும் நம்பிதான் கொடுக்குறாங்க. பட் அந்த மருந்துகள்லயும் இந்த மாதிரி சப்ஸ்டன்சஸ் இருக்கிறது, அதனால உயிருக்கே ஆபத்து விளைவிக்கிறது அப்படிங்கிறது மிகவும் கொடூரமான சம்பவம் சொல்லலாம். என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.